பரங்கிமலை ரிஷிகேஷ் பேசுகிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி கலைஞரோடைய 7வது நினைவு தினம். கலைஞர் துயில் கொண்டு 7 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவருக்கு நம் அஞ்சலியை மனப்பூர்வமாக செலுத்துவோம். கலைஞர் என்னுடைய மானசீக குரு என்ற முறையில் அவருக்கு நான் ஏற்கனவே கலைஞர் தான் தமிழ்நாட்டின் தந்தை என அறிவித்த பிறகு கூட அதை அரசாங்கம் அங்கீகாரம் பண்ணாமல் இருக்குது. மு.க.ஸ்டாலின் அரசாங்கம் தமிழ்நாட்டின் தந்தை டாக்டர் கலைஞர் மு.கருணாநிதி என்று அங்கீகாரம் செய்யாமல் உள்ளது. எப்படி தேச தந்தை உள்ளாரோ அதே மாதிரி மாநிலத்தின் தந்தை யாருன்னு சொன்னால் டாக்டர் கலைஞர் மு.கருணாநிதி அவர்கள் தான். டாக்டர் கலைஞரை போல் ஆட்சி நடத்தாத அவருடைய மகனார் மு.க.ஸ்டாலின் அவர்கள் நல்லாட்சி நடத்தலை. கலைஞருடைய மங்கா புகழுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி விட்டார்னு தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நல்லாட்சி நடத்தலைன்றது தான் உண்மை. கடலூர் மாவட்டத்தில் நடந்த நெடுஞ்சாலை ஊழலை விசாரிக்கவே இல்லை, அதுக்கான நடவடிக்கை எடுக்கலை. பாதித்தது நான். கடலூர் மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை நில எடுப்புத்துறை விழுப்புரம் நாகப்பட்டினம் ரோட்டுக்காக நில எடுப்பு செய்யும் போது மிகப்பெரிய ஊழலை பண்ணியிருக்கானுங்க அந்த நெடுஞ்சாலைத்துறை. NH-45A and 227. அதில் என்னுடைய சொத்துக்கு, என் பேரில் உள்ள சொத்துக்கு வசந்தா கல்யாண சுந்தரம் ரமேஷ் பாலமுருகனுக்கு இழப்பீடு தொகையை கொடுத்து 33 லட்சத்தை கொடுத்துட்டு அதை திரும்ப வசூலிக்காமல் அயோக்கியத்தனம் பண்ணிவிட்டு கடலூர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட பல மனுக்கள் கொடுத்து தலைமைச் செயலர்லேருந்து முதலமைச்சர் வரைக்கும் ஆயிரக்கணக்கான மனுக்கள் அனுப்பி நடவடிக்கை எடுக்காத ஒரு ஆட்சி ஸ்டாலின் நடத்தி கலைஞருடைய ஆட்சி நடத்தாமல் இருந்துட்டார்ன்றதுக்கு ஒரு உதாரணத்தை ஏற்படுத்தி விட்டார். இதுதான் வருத்தமான ஒரு சூழ்நிலையை விடிய அவர் மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் கலைஞரை போல் ஆட்சி பண்ணவில்லை, கலைஞரை போல் நிர்வாகம் செய்யவில்லை. இதுதான் யதார்த்த உண்மை. அவர் மகனாக இருந்த போதிலும், கலைஞருடைய மகனாக இருந்த போதிலும் கலைஞரை ஆட்சி நடத்தாதது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அதனால் அவர் மாடல் ஆட்சி நடத்திட்டார், திராவிட மாடல் ஆட்சி. அதனால் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கலைஞரை தமிழ்நாட்டின் தந்தை என நினைவு கூர்ந்து அவருக்கு நம்ம இதயபூர்வமான அஞ்சலி செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.